friends, இன்னைக்கு நம்ம சேனல்ல ஒரு ஸ்நாக்ஸ் ரெசிபியான ஸ்வீட் ரோல் ரெசிபி தான் பார்க்க போறோம். வெல்கம் பேக் டு மை சேனல். அதுக்கு தேவையான இன்கிரிடியன்ட்ஸ் வெல்லப்பாகு, தேங்காய் துருவல், கோதுமை மாவு, ரவை அண்ட் நான் உப்பு எடுத்து வச்சிருக்கேன். தேங்காய் வந்து நல்லா துருவி வச்சிருக்கேன். ஃபர்ஸ்ட் ஒரு பவுலில் நம்ம எடுத்து வச்சிருக்கேன் கோதுமை மாவு ஆட் பண்ணிக்கலாம். நான் கோதுமை மாவு வந்து 250 கிராம் எடுத்திருக்கேன். உங்களுக்கு என்ன அளவு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்கள் எடுத்துக்கோங்க. நான் வந்து 250 கிராம் எடுத்திருக்கேன். 250 கிராம் கோதுமை ரவைக்கு 2 டேபிள் ஸ்பூன் ரவை வந்து கரெக்டாக இருக்கும். 2 டேபிள் ஸ்பூன் ரவை வந்து நான் ரோஸ்டட் ரவை எடுத்திருக்கேன். உங்கள்கிட்ட ரோஸ்டட் ரவை இல்லைன்னா ரோஸ்ட் பண்ணிவிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. 100 கிராம் துருவின தேங்காய் ஆட் பண்ணியிருக்கேன். தேங்காய் வந்து நல்லா துருவிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. இல்லைன்னா ஒன்ஸ் மிக்சியில் போட்டு நல்லா இது பண்ணிவிட்டு கிரைண்ட் பண்ணிவிட்டு ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ நல்லா டேஸ்ட் இருக்கும். தேவையான அளவு உப்பு ஆட் பண்ணிவிட்டு நம்ம கொஞ்சம் கொஞ்சமாக ஜாங்கிரி வாட்டர் ஆட் பண்ணலாம். ஜாங்கிரி வாட்டர் ஆட் பண்ணும்போது பார்த்து ஆட் பண்ணுங்கள். ஏன்னா அதிகமாக போயிடுச்சுன்னா கொல கொலன்னு ஆகிடும், கம்மியாகிடுச்சுன்னா பயங்கர டைட்டான மாதிரி ஆகிடும். ஸோ எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு ஆட் பண்ணிவிட்டு நல்லா பிசைஞ்சு ஒரு 1/2 அன் ஹவர் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் எடுத்துகிட்டு நம்ம வந்து சப்பாத்தி கல்லில் போட்டு நல்லா வந்து அதை தேய்க்கணும். அதாவது இது வந்து சப்பாத்தி பரத்தும் போது இது வந்து ரொம்ப ஹார்டாக இருக்கும். ஏன்னு கேட்டிங்கன்னா நம்ம வெள்ளைப்பாகு ஊற்றிருக்கனால அது ரொம்ப டைட்டான மாதிரி ஆகிடுக்கும். ஸோ மெதுவாக பரத்திட்டு நல்லா ஃபுல்லாக ரோல் பண்ணிவிடுங்க. அதுக்கப்புறம் என்ன பண்ணணும், நம்ம ரோல் பண்ணும்போது மெதுவாக ரோல் பண்ணுங்கள், இல்லைனா அது வந்து உடையிறக்கான சான்சஸ் இருக்குது. ரோல் பண்ணிவிட்டு எட்ஜஸில் வந்து கொஞ்சம் வாட்டர் தேய்ச்சிட்டு நல்லா ஒட்டி விட்டுருங்க. அதுக்கப்புறம் நம்ம கத்தி வச்சு சின்ன சின்ன பீசஸாக கட் பண்ணிக்கலாம். பீசஸ் கட் பண்ணும்போதும் அதே மாதிரி தான் பார்த்து கட் பண்ணுங்கள். கட் பண்ணிவிட்டு ஒன்ஸ் எல்லா பீஸையும் வந்து ஜஸ்ட்டு ஒரு அமுத்தி விட்டிங்கன்னா அது நல்ல லேயர் மாதிரி பார்க்குறக்கு ஒரு பூ மாதிரி அழகாக வந்துருக்கும். அதே மாதிரி எல்லா பீஸையும் நம்ம கட் பண்ணிவிட்டு ஆயிலில் வந்து டீப் ஃப்ரை பண்ணணும். ஃபஸ்ட்டு ஃப்ரை பண்ணுறதுக்கு வனலி அடுப்பில் வச்சுட்டு நீங்கள் என்ன ஆயில் யூஸ் பண்ணுறீங்களோ அந்த ஆயில் யூஸ் பண்ணிக்கோங்க. ஆயில் ஊற்றிட்டு ஆயில் நல்லா ஹீட் ஆகட்டும். ஹீட் ஆனதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க இந்த ஃப்ளவர் எடுத்து ஒவ்வொன்றா உள்ளே போட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கலாம். அதாவது ஃப்ரை பண்ணும்போது கவனிக்க வேண்டிய ஒரு விஷயம் என்னென்னா லோ ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. அப்போ தான் அது உள்ளேயும் வெந்து வரும். ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா என்ன ஆகும்னா வெளியே மட்டும் வெந்து கிடைக்கும். பட் உள்ளே பார்த்தீங்கன்னா அது கலர் சேஞ்சும் ஆகிருக்காது, வெந்திருக்கவும் செய்யாது. ஹை ஃப்ளேமில் வைக்கும்போது வெளியே நல்ல கலர் வந்திருக்கும், உள்ளே வந்து வேகாமல் இருக்கும். ஸோ அதனால் லோ ஃப்ளேமில் வச்சுட்டே குக் பண்ணுங்கள். ஒரு 2 மினிட்ஸ் போல் குக் பண்ணிங்கன்னா அது வந்து நல்லா கலர் சேஞ்ச் ஆகி வரும். நல்லா சூப்பரான ஸ்வீட் ரோல் வந்து ரெடியாக இருக்கும். ஈவினிங் டைமில் ஸ்நாக்ஸ் மாதிரி டீ காஃபிக்கெல்லாம் நல்ல அட்டகாசமான டேஸ்ட்டாக இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள் அண்ட் கமெண்ட் பண்ணுங்கள். குட்டி ஹீரோ சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை அமர்த்த மறந்துடாதீங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோஸ் நோட்டிஃபிகேஷனாக வரும்.